நெஞ்சுக்குள்ளே நான் குடியிருந்தாலும் உன் நெஞ்சுக்குள்ளே நீ படுற வேதனை எனக்கு தெரியாதா? விதி இப்படி விளையாடுதே. நம்மளை சுற்றி இத்தனை விஷயங்கள் நடக்குதேன்னு நீ பயந்து போய் நிற்கிற. நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். ஒன்று தெரிஞ்சுக்கோ தாயே, உன்னை சுற்றி இருந்துக்கிட்டே உனக்கு சதி வேலை பண்ணுறாங்களே, அந்த விஷ ஜந்துக்களை எப்படி அடக்கணும்னு இந்த நாகம்மாவுக்கு தெரியும். இவனுங்க போடுற திட்டம் எல்லாம் என் புத்து மண்ணில் புதைஞ்சு போகும். நீ எதையும் நினைத்து கலங்காதே. உன் குடும்பத்தை காக்க நான் 5 தலை நாகமாக வந்து குடைப்பிடிப்பேன். உன் வாசலில் வர தீய சக்தியை என் ஒரு சீற்றத்தினால் நான் விரட்டி அடிப்பேன். உனக்கு துரோகம் செஞ்சவனுக்கு முன்னாடி உன்னை ஒரு வைரம் போல ஜொலிக்க வைப்பேன். உன் கண்ணீர் துளி ஒவ்வொன்றும் இனி முத்துக்களாக மாறும். பயத்தை உதறிவிட்டு நிமிர்ந்து நில். உன் உயிரா, உன் மூச்சா, உன் நிழலா இந்த நாகம்மா, நான் உன் கூடவே வருவேன். இது இந்த சர்ப்ப தேவியின் சத்திய வாக்கு.